ஹாய் வீவர்ஸ், நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி ரசகுல்லாங்க. வாங்க பார்க்கலாம். 1.5 லிட்டர் பால் எடுத்திருக்கேன்னா அதை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா காய்ச்சிக்கிடணுங்க. அந்த காய்ச்சி பால் நல்ல கொதி வரணுங்க. இந்த மாதிரி கொதி வரணும். வந்த உடனே ஒரு லெமனை கட் பண்ணி ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறிக்கோங்க. இந்த கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி வந்துடுங்க. இந்த மாதிரி வந்தோடனே அவ்வளோதான், அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துட்டு அதில் வடிகட்டிக்கோங்க. நல்லா அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. நல்லா சிக்கன் பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த லெமனோட டேஸ்ட்டு போகிறதுக்காக நல்ல தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தண்ணி கூட ஒரு சொட்டு கூட அதில் இருக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அதையும் ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த மாதிரி இருக்கும். பிழிஞ்சு எடுத்ததும் அப்புறமா இந்த காட்டனில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. தனியாக எடுத்து அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி நமக்கு இந்த பாலோட திரட்டு கிடைக்குங்க. அதை எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ஒரு 10 நிமிஷமாவது பிசையணுங்க. நல்லா பிசைஞ்சாதான் நம்மளுக்கு ரசகுல்லா நல்லா கிடைக்கும். இது கூட நீங்கள் பேக்கிங் சோடா போடுறதா இருந்தால் போட்டுக்காங்க. ஆனால் நான் போடலை. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்காங்க. போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும் ரசகுல்லா. போடலைன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா பிசையணுங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனே இதை திருப்பி பால்ஸ் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுதுல்ல, அப்புறம் எடுத்து பால்ஸ் ஊட்டிக்கலாம். இந்த அளவுக்கு பால்ஸ் ஊட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சதில் நான் 1.5 லிட்டர் பாலுக்கு இவ்வளோ பால்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் 150 கிராம் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு 150 கிராம் பிடிக்குங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பால் திருப்பி 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கொதித்து வந்ததும் பால்ஸ் எல்லாம் அதில் போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்புறம் 10 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் நல்லா உப்பி போய் அழகாக வந்திருக்குங்க. அவ்வளோதாங்க. எடுத்ததும் சுவையான ரசகுல்லா ரெடி.